ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்தோட இன்றைய முக்கியமான பல தகவல்களை பார்க்கலாம். ஐக்கிய நாடுகளின் மனித குடியேற்ற திட்டம் சனிக்கிழமை அன்று குவைத் எண்ணெய் நிறுவனத்துடன் ஒருங்கிணைந்து பல தூதரக பணிகளின் பங்கேற்போட 4வது ஆண்டாக குவைத்தை பசுமையாக்கும் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்குது. இதில் 500 மரங்கள் இயற்கை காப்பகத்தில் நடுவதை நோக்கமாக கொண்டு இந்த பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குவைத்திற்கு முதல் முறையாக வீட்டு உதவியாளர்களை அனுப்புவதை நிறுத்தி வைப்பதற்கான பிலிப்பைன்ஸோட முடிவு குறித்து குவைத் உதவி வெளியுறவு அமைச்சர் சமி ஹயாத் தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். இதோட இந்த பிரச்சனையை விரைவில் தீர்க்க விருப்பமும் தெரிவிச்சிருக்கிறாரு. குவைத்தின் தீயணைப்பு படையின் கர்னல் ஐமன் அல் முஃபாரே ஞாயிற்றுக்கிழமை துருக்கியில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் பகுதிகளில் தனது குழு தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், இந்த மீட்பு குழு ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் வேலை செய்கிறது. குழுவை 3 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவும் தொடர்ந்து 8 மணி நேரம் வேலை செய்கிறது என்றும் அல் முஃபாரே கூறினார். குவைத் புதுமையான யோசனைகளை ஊக்குவிப்பதின் ஆர்வத்தின் ஒரு பகுதியாக வளைகுடா வங்கி அனைத்து வங்கி ஊழியர்களிடையும் புதுமையை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டு ஃபெக்ரிட்டி இன்னோவேஷன் போட்டியின் முதல் பதிப்பை நிறைவு செய்திருக்கிறது. இகாமா சட்டத்தை மீறி சரியான அனுமதியின்றி அமைச்சகத்தின் துறைகளில் பணியாற்றும் ஊழியர்கள் இருப்பதாக MOE கல்வி அமைச்சகம் வெளிப்படுத்தியிருக்கிறது. மேலும் இதுபோன்று விசா விதிமீறல்கள் செய்த 31 நாட்டவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குவைத் அரசாங்கம் கூறியிருக்கிறது. குவைத்தின் முன்னணி டிஜிட்டல் சேவை வழங்குனரான ஜைன் துருக்கி மற்றும் சிரியாவில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மனிதாபிமான முறையில் $10 மில்லியன் வழங்க உறுதியளித்திருக்கிறது. மேலும் குவைத் தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்ட குவைத் பை யுவர் சைடு என்ற நிதி திரட்டும் நிகழ்வின் பொழுது ஜைன் துணைத் தலைவரும் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஃபடர் அல் கராஃபி ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். கடந்த 1 மாத காலமாக குவைத்தில் காணாமல் போனதாக தேடிக்கொண்டிருந்த சுரேஷ்குமார் கார் விபத்தில் ஒன்றில் பலியானது தெரியவந்துள்ளது. இதில் மேலும் 3 நாடுகளை சேர்ந்தவர்களும் இக்கார் விபத்தில் பலியாகியுள்ளார்கள் என்பது தெரியவந்துள்ளது. இன்றைய குவைத்தின் வானிலைப்படி குளிர்ச்சியாகவும் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் என்று ஆங்காங்கே மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. மேலும் அதிகபட்சமாக 18 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்சமாக 12 டிகிரி செல்சியஸும் பதிவாயிருக்கு. இதுபோல் பல முக்கிய தகவல்கள் அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.